தொண்டை சும்மா கரகரன்னு இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு வைத்தியத்தை பண்ணிட்டு வந்துரும் சொல்லிட்டு மடிப்பாக்கத்தில் இருக்க அல் அரேபியன் டிலைட்ன்ற ஹோட்டலில் போய் ஒரு சூப் ஆர்டர் பண்ணி சாப்பிடலான்ட்டு போனோம். சரி வந்தாச்சு, சூப் மட்டும் வேணாம், சில பல ஐட்டங்களும் சேர்த்து ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணிருந்தோம். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தது நாங்கள் ஆர்டர் பண்ண ஹாட் அண்ட் சார் சிக்கன் சூப்பு, அல்ஃபஹம் தஜாஜ் ஹாஃபு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பட்டர் நான், ஒரு எக் ஃப்ரைட் ரைஸ் மற்றும் பன்னீர் பட்டர் மசாலா. சூப்பு நல்ல சூடாக காரமாக தொண்டைக்கு எதமாக இருந்ததுங்க. சரி அதுக்கப்புறம் அல்ஃபஹமில் போய் 3 விதமாக சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மின்ட்டு சட்னியில் வச்சு ஒரு வாய், அதுக்கப்புறம் வெறுமனே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாய், கடைசியாக மயனஸோட சேர்த்து விட்டு பிரித்து அடிச்சாச்சுங்க. ஃப்ரைட் ரைஸ் சும்மா பூ போல் உதிரியாக பார்க்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் இந்த பன்னீர் பாயசம் இருக்கே, பன்னீர் பட்டர் மசாலா ஒரே தித்திப்பு. நல்லது, டெசர்ட் செலவு மிச்சம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பில்லை செட்டில் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோங்க.